இந்த எல்ஜி G8X பார்த்தீங்கன்னா பாக்ஸே ஓரளவுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2 டிஸ்பிளே இல்லை, அதனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன், உங்களுக்கு மறுபடியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,740 போட்டிருக்கு. ஆனால் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50,000 மேலே இருக்கும். இப்போ ஆஃபரில் எடுத்திருக்காங்க. எங்கள் சீனியர் தான் எடுத்திருக்காரு, ஜனார்த்தன் அப்படின்னு. அவர் தான் நமக்கு வந்து இந்த அன்பாக்சிங்க்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஓகே, நம்ம பாக்ஸை ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு இப்போ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்ஜி G8X ThinkQ அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரேம் வேரியன்ட் 6GB ரேம் 128GB ரோம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் லிமிடெட் எடிஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஃபெஸ்டிவல் சீசன்னால தான் 20,000 வந்துச்சு, இல்லைனா 50,000 மேலே தான் இந்த மொபைலு. இப்போ இன்னொரு பாக்ஸ் இருக்குது. இப்போ இதில் எதுவும் இல்லை. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்ஜி டுவல் ஸ்க்ரீன் அப்படின்னு வந்து நடுவில் எழுதியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நாட் ஃபால் சேர் காம்ப்ளிமெண்ட்ரி வித் எல்ஜி G8X ThinkQ அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது சேலுக்கு அல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இதில் தான் அந்த செகண்டரி ஸ்க்ரீன் வந்து இருக்குது. ஒரு ஸ்பெஷலான ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸி ஃபினிஷ் இருக்குது. ஃப்ரண்ட்டே முகமே பார்க்கலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ மெயின் பாக்ஸுக்கு வந்துடலாம். இப்போ தான் கொஞ்சம் பாக்ஸோட சைஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு திறக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நார்மல் மொபைலை விட கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. நார்மல் ஆண்ட்ராய்டு மொபைலில் ரொம்ப டைட்டாக இருக்கும் திறக்கிறதுக்கு. எத்தனை பாக்ஸ்ரா அப்பா சாமி! இப்போ நிறைய கருப்பு கலரில் செவப்பட்டி மாதிரி பாக்ஸாக இருக்குது. இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கானுங்க. ஒரே பாக்ஸ் தான் இருக்குது இந்த மொபைலில். இதில் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நார்மல் சிலிக்கான் கேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு கவரில் வந்து கொடுத்துருங்க. இருங்க வெளியே எடுத்து காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் யூஸ் பண்ணியாச்சு இந்த மொபைலு. இப்போ தான் அன்பாக்ஸ் மறுபடியும் எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி துடைக்கிற மாதிரி ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க, சாஃப்ட் கிளாத் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே எல்ஜி அப்படின்னு எழுதியிருக்கு, பிரிண்டிங் இருக்குது. ஓகே, இதையும் ஓரம் வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு மெயினாக மொபைலுக்கு வருவோம். மொபைலில் டெம்பர் போட்டாச்சு, ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சுல. ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டுருந்தோம். உங்களுக்காக மறுபடியும் அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி காட்டியிருக்கோம். ஒரு கிளாஸி ஃபினிஷ் தெரியுது, ஆனால் பிளாஸ்டிக் பேக் பாடி வந்து பிளாஸ்டிக் தான். ஃப்ரண்ட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் பூட் பண்ணுறோம், ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எல்ஜி G8X ThinkQ பவர்ட் பை ஆண்ட்ராய்டு. நார்மலாக எல்லா மொபைலையும் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த செகண்டரி ஸ்க்ரீன் இன்சர்ட் பண்ண உடனே தான். இப்போ இன்னும் பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். 2-3 பேப்பர் ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வாரண்ட்டி, யூசர் மேனுவல், சிம் எஜெக்டர் டூல், இந்த மாதிரி 2-3 பேப்பர் ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல் மெயினாக பார்த்துங்க இந்த மொபைல் எடுக்கிறவங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து டைப் சி கேபிள் தான், கொஞ்சம் பிரிக்க முடியல, ஆனால் இது டைப் சி கேபிள் தான். ஓகே, இது ஓரமாக வச்சுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சார்ஜர் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணல, ஏன்னா 20,000 சேல் பண்ணுறதுனால பைபிள்லேங்க சார்ஜெல்லாம் ஆட்டையை போட்டானுங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு சின்ன பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ரேப் ஃபினிஷ் வந்து இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. ஹெட்ஃபோனு லைட் வெயிட்டாக இருக்குது. ஓகே, ஹெட்ஃபோனை பற்றி அப்புறம் பார்ப்போம். இதை ஓரம் வச்சுட்டு மெயினாக மொபைலுக்கு வருவோம். நெக்ஸ்ட்டு எல்லாமே காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். பாக்ஸில் எதுவும் இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு பாக்ஸு. ஓகே, எத்தனை பாக்ஸு பாருங்கள் நீங்களே, எத்தனை பாக்ஸு எத்தனை அட்டை அப்படின்னு. இப்போ ஃபோனுக்கு வருவோம். ரெண்டாவது ஸ்க்ரீனை வந்து வெளியே எடுத்து காட்டுறேன். இதுக்குள்ளே ஏதோ அடாப்டர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இருங்க, இந்த மாதிரி தான் பவுச் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த டிஸ்பிளே இருக்கிற இந்த செகண்டரி ஸ்க்ரீனு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அடாப்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த செகண்டரி ஸ்க்ரீனில் மொபைல் அட்டாச் பண்ண உடனே உங்களுக்கு சார்ஜ் பண்ண சிரமமாக இருக்கும். அதனால் ஒரு சின்ன அடாப்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மேக்னெட்டிக் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் உங்களுக்கு இன்சர்ட் பண்ணி காட்டுறேன் அப்புறமேட்டு. இப்போ மெயினாக மொபைலை பார்ப்போம். இருங்க ஒரே நிமிஷம், அப்படின்னு நிறுத்துவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எல்லாம் ஓரமாக வச்சிடலாம், ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. எத்தனை பாக்ஸ் கொடுத்துருக்காங்க நீங்களே பாருங்கள். 2 ஸ்க்ரீன் கொடுத்துருக்கிறதுனால இவ்வளோ பாக்ஸா அப்பா! இங்கே ஒரு அட்டை கொடுத்துருக்காங்க. எத்தனை! இப்போ வந்து மெயினாக மொபைலுக்கும் நம்ம டுவெல் ஸ்க்ரீனுக்கும் வந்துடலாம். இப்போ மொபைல் ஆனில் தான் இருக்குது. இவங்களுங்க பாஸ்வேர்டு வேறு போட்டிருக்காரு தலைவர். அதெல்லாம் அன்லாக் பண்ணிடலாம். அன்லாக் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பஞ்சியாக இருக்குது பாருங்கள். டிஸ்பிளே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்ஜி பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேல எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டாங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக எப்படி பவுச்சில் இந்த டோர் பவுச் மாதிரி இருக்கும்ல, அதில் எப்படி மொபைல் இன்சர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா கீழே வந்து டைப் சி பின்னில் கரெக்டாக இன்சர்ட் ஆகிற மாதிரி. கிளிக் பண்ணோன்னே இந்த இடத்துல ஒரு ஐக்கான் வந்துருச்சு பாருங்கள், டேர்ன் ஆன் டுவல் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணோன்னே 2 ஸ்க்ரீன் ஆன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டுமே, இந்த ஸ்க்ரீனும் ஒன்றும் கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டும் ஈக்குவலாக ஒரு பஞ்சு தெரியுது. ஒரு கலர் அந்த
நல்லா எடுத்து காட்டுது அப்படின்னு சொல்லலாம் கலரை. இப்போ நான் கேமரா ஓப்பன் பண்ணுறேன், இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள் கேமரா ஓப்பன் ஆகல. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் ஃபோட்டோவை வந்து நீங்கள் எப்படி ஷோ பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் ஜூம் பண்ணி கரெக்டாக ஃபோட்டோ வந்திருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். அகைன் மறுபடியும் நீங்கள் இன்னொரு ஃபோட்டோ எடுத்து கூட மறுபடியும் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஃபியூச்சர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுற பாருங்கள். இப்போ வீடியோக்கு ஸ்விட்ச் பண்ணுறேங்க. வீடியோக்கு ஸ்விட்ச் பண்ணிட்டேன். இப்போ ப்ளே பண்ணுறேன், அதாவது கேப்சர் பண்ணுறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமிங் வந்து காட்டுறாங்க, எவ்வளோ நேரம் வந்து வீடியோ கேப்சர் ஆகுது அப்படின்னு நல்லா பெருசாகவே தெரியுது. நல்லா வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாஸ் பண்ணிட்டேன். இப்போ வீடியோ வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்க்கலாம், ரெண்டாவது ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஸ்க்ரீனில் கேமரா ஆனில் இருக்குது, வாட்ச் தெரியுது. இந்த பக்கம் பாருங்கள் மொபைல் பாக்ஸ் தெரியுது. இப்போ ரெண்டு பக்கமும் கேமரா இருக்கிற மாதிரி உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். அதோட செட்டிங் வந்து இதில் இல்லை, கேமராலேயே மேலே ஒரு ஐக்கான் இருக்கும். இருங்க பாருங்கள், கேமராலேயே மேலே லெஃப்ட் சைடு கார்னரில் மேலே அது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே உங்களுக்கு வந்து கேமரா தெரியும். ஒரு வீடியோ பிடிக்கிறப்ப உங்களுக்கு இன்னும் நல்லா டீட்டெயிலாக வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாம்சங்லேயே நிறைய டுவல் ஸ்க்ரீன் இருக்குது, ஆனால் அது ஒரே ஸ்க்ரீன் தான், ஃபோல்டபுள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எல்ஜியில் தான் ரெண்டு ஒர்க் பண்ணலாம், இந்த பக்கம் ஒரு ஒர்க் பண்ணலாம், இந்த பக்கம் ஒரு ஒர்க் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று காட்டுறேங்க. இந்த பக்கம் டயலர், காலர் டியூனு, இந்த பக்கம் நீங்கள் ஏதாவது நோட்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். யார்ட்டே பேசிட்டு கூட ஏதாவது நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு செட்டிங் காட்டுறேங்க. ஆனால் மெயினாக வந்து ரீசெண்ட் ஆப்ஸ் வந்து மெயின் மொபைலில், அதாவது மொபைலில் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா டுவல் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். இப்போ இதில் வந்து செட்டிங் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் மெயின் ஃபியூச்சரே பார்த்தீங்கன்னா கேம் விளாட்றதுக்கு தான். இப்போ கேமை காட்டுறேங்க. இப்போ இந்த இடத்துல கேம் பேட் அப்படின்னு இருக்குது, எல்ஜி கேம் பேட். அதை கிளிக் பண்ணோன்னு உங்களுக்கு மெயின் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ்டிக் மாதிரி ஒரு கேம் பேட் மாதிரி வந்திருக்கு, ஒரு ஜாஸ்டிக் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இந்த கஸ்டமைஸ் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கியரு இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் எல்லாம் மாற்றிக்கலாம். இப்போ இது கியர் டைப்பு, நான் உங்களுக்கு வந்து ஜாஸ்டிக் மாதிரி மாற்றுறேன். இப்போ இதை கிளிக் பண்ணோம்னா ரேசிங் ஸ்டைல் அப்படின்னு இருக்குது பாருங்கள், ஸ்டேரிங் மாதிரி, டாக்டர் டிரைவ் அந்த மாதிரி விளையாடலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்ஜிக்கு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மொபைல். இங்கே பாருங்கள், நீங்கள் கேமரா திருப்பிட்டு கூட பப்ஜியில் எனிமியை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் மெயினாக நல்லா விளையாடுவேன். 20,000 பட்ஜெட் அப்படின்னா இது அகைன் மறுபடியும் ஆஃபரில் 20,000 வந்துச்சுன்னா இந்த மொபைல் மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவல் மொபைல். ஸ்னாப்ட்ராகன் 855 யூஸ் பண்ணியிருக்கனால பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீன், அதாவது மொபைலை வெளியே எடுக்கணும் அப்படின்னா டேர்ன் ஆஃப் டுவல் ஸ்க்ரீன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் வந்து ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்படி பவுச்சில் இருந்து மொபைலை வெளியே எடுப்பீங்களோ அதே மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ஏன்னா கீழே வந்து பின் இருக்கும், டைப் சி பின்னு. அதை வந்து ரொம்ப ஹார்டாக இது பண்ணோம் அப்படின்னா உடைய வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக பவுச்சிலேருந்து எப்படி வெளியே எடுப்போமோ அந்த மாதிரி நீட்டாக எடுத்துட்டிங்கன்னா இப்போ நான் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ மொபைல் வந்து நார்மல் மொபைல் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒரு டிஸ்பிளே இருக்கும், அதை வேறு காட்ட மறந்துட்டேன். இப்போ இருங்க, ஒரு 2 நிமிஷத்தில் மறுபடியும் காட்டிடுறேன். இப்போ நீங்கள் கீழே பின்னு தெரியுதுங்களா, டைப் சி பின்னு, அதில் கரெக்டாக வச்சு இப்படி புஷ் பண்ணிங்க அப்படின்னா முன்னாடி இருக்க எல்இடி ஸ்க்ரீனில் வந்து டைமு, டேட்டு, பேட்ரி இண்டிகேஷன், ஏதாவது கால் வந்தால் காட்டிக்கலாம். இப்போ மறுபடியும் டேர்ன் ஆன் ஸ்க்ரீன் கொடுத்தோன்னே இப்போ ரெண்டாவது ஸ்க்ரீன் ஆன் ஆயிடுச்சு. இப்போ நான் க்ளோஸ் பண்ண உடனே உங்களுக்கு ஃப்ரண்ட் ஸ்க்ரீன் ஆன் ஆகும் பாருங்கள், சின்ன எல்இடி ஸ்க்ரீனு. டைம் காட்டுது, டேட் காட்டுது, பேட்ரி இண்டிகேஷன் காட்டுது. யாராச்சும் கால் பண்ணாங்க, மெசேஜ் நோட்டிஃபிகேஷன், வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரிலாம் காட்டும். இப்போ கால் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜியோ, இந்த மாதிரி யார் கால் பண்ணாங்களோ அந்த பேர் வருது. இந்த இடத்துல கூகுள் அசிஸ்டன்ட் பட்டன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கால் அட்டன் பண்ணிக்கலாம். மொபைலை ஓப்பன் பண்ணி தான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் கூகுள் அசிஸ்டன்ட் பட்டன் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் டைம் போதும் ஆன் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கட் பண்ணோம் அப்படின்னாலும் கட் பண்ணிக்கலாம். நான் திறந்து காட்டுறேன் இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கால் அட்டன் ஆகி இப்போ போயிட்டுருக்குது. இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ், எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு ஸ்டாக் ஆண்ட்ராய்டு ஃபீல் மாதிரியே இருக்குது, ஒரு கஸ்டமைஸ் யூஐ மாதிரியே இல்லை, ஸ்டாக் யூஐ மாதிரி இருக்குது. இன்சைடு பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, இன்சைடு வால்யூம் அப் அண்ட் டவுன் கொடுத்துருக்காங்க, ஒரு கூகுள் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க, பேக் சைடு 2 கேமரா கொடுத்துருக்காங்க, ஒரு டுவல் டோன் எல்இடி ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. அந்த அடாப்டர் முன்னே உங்களுக்கு காட்டின பார்த்தீங்களா, இது பவுச்சுக்குள்ளே இருக்கிறப்ப இந்த அடாப்டரை யூஸ் பண்ணி நீங்கள் டைப் சி கேபிள் மூலிமா ஈஸியாக வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். மொபைலை வெளியே எடுக்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஆனால் நல்ல பவராக இருக்குது மேக்னெட்டு. பிடிச்சி மொபைலை தொங்க விட்டால் கூட தொங்கும் போல இருக்குது, அந்தளவுக்கு மேக்னெட் வந்து ரொம்ப பவராக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு உங்களுக்கு
ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் குழி மாதிரி இருக்கனால நல்லா லவுடாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹோல் மாதிரி இருக்கனால சவுண்ட் அவுட்புட் வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த இடத்துல மைக் கொடுத்துருக்காங்க. மேலே செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கும் கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா மொபைல்லையும் இருக்கிற மாதிரி தான். நீங்கள் நார்மல் மொபைல் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். டுவல் ஸ்க்ரீன் வச்சும் டுவல் ஸ்க்ரீனாக 2 ஒர்க் பார்க்குறவங்க, மல்டி டாஸ்கிங் அதிகமாக பண்ணுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேஸில் இந்த மொபைல் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 பேராவது இந்த மொபைலை பார்ப்பாங்க. ஒரு அட்ராக்டிவ் லுக் வந்துருக்கு. கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பாங்க என்ன மொபைல் இது அப்படின்னு. ஒரு சூப்பரான லுக்கு இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் பேண்ட்டு பேக்கெட்டில் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. ஓகே, இப்போ வெளியே எடுப்போம். ஆனால் வெளியே எடுத்துட்டீங்க, வெளியே எங்கேயாவது ட்ராவலிங் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் மொபைல் மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். வீட்டில் இருக்கப்போ நீங்கள் இந்த மாதிரி டுவல் ஸ்க்ரீன் வச்சு மல்டி டாஸ்கிங் அதிகமாக பண்ணுவீங்க, 2 ஒர்க் பண்ணுவேன் ஒரே நேரத்தில் அப்படின்னா சூப்பரான மொபைல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மொபைலை வெளியே எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி இருக்குது. டக்குன்னு உருமாறுது, டக்குன்னு நார்மல் மொபைல் மாதிரி இருக்குது. வேறு லெவலில் இருக்க மொபைலு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி சைடில் பவர் பட்டன். நீங்கள் அந்த பவுச்சில் போட்டும் அதே மாதிரி தான். பவுச் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. தின்னு வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள். நார்மல் மொபைல் சைஸ் மாதிரி தான் இருக்குது. நல்லா பிடிக்க நல்லா ஹேண்டியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன கொஞ்சம் கிளாஸியாக இருக்கனால ஃபிங்கர் பிரிண்ட் வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுது. இப்போ நான் கையில் பிடிச்சதுனாலே பாருங்கள் 4-5 ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அப்சர்வ் பண்ணுது. ஆனால் பிளாஸ்டிக் பாடி மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு கிளாஸி ஃபினிஷ் இருக்குது. அந்த கிளாத்தை வச்சு தொடச்சோம் அப்படின்னா அவ்வளோ லுக்காக இருக்குங்க மொபைலு. வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் பவுச் வாங்கிக்கணும். என்ன இந்த 2 ஸ்க்ரீன் இருக்கிறதுனால டெம்பர் போடுறதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நான் 2-3 கேமரா சாம்பிள்ஸ் வந்து காட்டுறேன். மொபைலோட லுக் வந்து எப்படி இருக்குது, எப்படி 2 ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற 2-3 சாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறேன். வேறு லெவலில் இருக்குங்க. மெயின் வந்து யூடியூப் பார்த்துக்கிட்டே நீங்கள் வேறு ஒர்க் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப் ஃப்ரெண்டோட சேட் பண்ணிகிட்டே கூட நீங்கள் யூடியூப் பார்க்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபியூச்சர், கஸ்டமைஸ்டு ஃபியூச்சர் இருக்குது. அதெல்லாம் இந்த மொபைல் வாங்கி நீங்களாக கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். ஓவராலாக 20,000 ரூபாய்க்கு வேறு லெவல்னு சொல்லலாம். ஒரு 50,000 ரூபா மொபைல் உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு ஃபெஸ்டிவல் சீசனில் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக இந்த மொபைல் எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் ப்ராசரும் ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராசர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எந்த வித லேக் இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. வேறு லெவலில் இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். நம்பி எடுக்கலாம் 20,000 ரூபாய்க்கு எல்ஜி மொபைல். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த இடத்துல எல்ஜி மியூசிக் பாட்டு கேட்டே கூட நீங்கள் வேறு ஒர்க்கு ட்விட்டரில் இல்லை வேறு ஏதாவது யூடியூப் அந்த மாதிரி எது கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் வந்து மெயினாக கொடுங்க. நம்மளே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வீடியோவும் முடிச்சுக்கலாம். பாய்.